உங்களோட ஃப்ரிட்ஜ்ல கூலிங் வீக் ஆகுதா, கூட சரியா செட் ஆகலையா, இது ஒரு சின்ன விஷயத்தினால வரலாம். ஃப்ரிட்ஜுக்கு ரெண்டு முக்கியமான திங்ஸ், ஏர் கால்குலேஷன் லோடு. நம்ம ஃப்ரிட்ஜ்ல ஃபுல்லா ஐட்டம் ஃபில் பண்றோம்னா ஏர் கால்குலேட் ஆகலைன்னு அர்த்தம். அப்போ பேக்ல இருக்கிற வெண்ட் பிளாக் ஆகும். சிம்பிளா ஒரு திங் செக் பண்ணுங்க, அது ஹீட்டை ஜெனரேட் பண்ணும். எந்த ரூம் டெம்பரேச்சர் ஐட்டம் நம்ம வைக்க கூடாதுன்னா, சாம்பார் குழம்பு அது கோல்டு ஆனாலும் அது ஹீட் ஜெனரேட் பண்ணும். ரூம் டெம்பரேச்சருக்கு கீழே வந்தாதான் இது வைக்கணும். ரைஸ் செமி வார்ம் இருந்தாலும் நம்ம வைக்க கூடாது, ஃபுல்லா கோல்டு ஆனாதான் நம்ம வைக்கணும். அது இன்டர்னல் ஹீட் ஸ்ட்ரீமா மெயின்டைன் பண்ணும். ஃப்ரூட்ஸ் மார்க்கெட்ல இருந்து வாங்கிட்டு வந்த உடனே நம்ம வைக்க கூடாது. சன் எக்ஸ்போஸ்னால ஃப்ரூட்ஸ் ஹீட்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கும். வெஜிடபிள்ல டொமாட்டோ, ஆனியன் இதெல்லாம் ஹீட் மெயின்டைன் பண்ணும். பாக்கெட்ல இருக்கிற மில்க் கோல்ட் இல்லைன்னா நீங்க வைக்க கூடாது. கொஞ்சம் நேரம் கழிச்சு டெம்பரேச்சர் ஃபேன்ல நீங்க ரன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வைங்க. பாட்டில் வாட்டர், அவுட் சைட்ல இருக்கிற வாட்டர் உடனே நீங்க வைக்காதீங்க. 30 செல்சியஸ் ஹீட்டை அது ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கும். குக் பண்ற ஃபுட் ஆறிடுச்சுன்னு சொல்லி நீங்க வைக்க கூடாது. கை வச்சு பாருங்க, ஹீட் ரொம்ப குறைஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் வைங்க. அப்படி நீங்க ஃப்ரிட்ஜ்ல வச்சீங்கன்னா அப்புறம் ஸ்ட்ரீம் ஃபார்மட் ஆகும். இன்னுமே உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்தா உங்க ஃப்ரிட்ஜுக்கு ஃபுல்லா செக்அப் வேணும். நாங்க ரெடி. எக்ஸலென்ட் ஹோம் அப்ளையன்ஸ் சர்வீஸ் சென்டர் வேலூர்ல டாப் சர்வீஸாக பண்ணிட்டு இருக்கோம். இந்த நம்பரை நீங்க கால் பண்ணுங்க, உங்க ஃப்ரிட்ஜை ரெடி பண்ணிடலாம். டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன், வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்கேன். வேணும்னா அது மூலியமா நீங்க கால் புக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்க கருத்துக்களை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ சேவ் பண்ணிக்கங்க.